Welcome to TAF IAS Academy. This is Shuganti Shivaji from Tanjavur branch. In this session, Group 2 mains கொண்டான current affairs topic பார்க்க போகிறோம். ஸோ வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த தமிழ்நாடோட தொலைநோக்கு திட்டம் 2023 தொலைநோக்கு திட்டத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த டாப்பிக்கை நான் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நியூ இயர் இருந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தொலைநோக்கு திட்டமாக பார்த்தீங்கன்னா 2023 விஷன் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கோம், சொல்லியிருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து அவங்களோட தொலைநோக்கு திட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதற்காக தான் இந்த டாபிக் சூஸ் பண்ணோம். ஸோ இன்றைக்கு உண்டான மோட்டிவேஷன் லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பிட்டு இருக்கக்கூடாது. நம்மளோட டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மனசோர்வு அடையாமல் உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் இறங்கி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற மோட்டிவேஷன் லைனோட இன்றைக்கி உண்டான டாபிக் பார்க்கலாம். தமிழ்நாடு விஷன் பிளான் 2023 அதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதோட மெயின் நோக்கம், இதோட மிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை வேகமாக வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வரணும். பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேகமான வளர்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறது முதல் நோக்கமாக இருக்குது. ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது அடுத்த நோக்கமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கட்டமைப்பு திட்டங்களில் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் கோடி ரூபாயை வந்து முதலீடு செய்கிறாங்க. முக்கியமான துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க, முதலீடு செஞ்ச ஒரு நவீன டெக்னாலஜி யூஸ் பண்ணி, இந்த மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்காங்களா, ஸோ சாதாரண மக்கள் இருக்காங்கள அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் எல்லாமே போய் சேர்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, ஒரு முக்கியமான துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய் என்ன பண்ணுறாங்க, முதலீடு செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக தமிழ்நாடை வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்றது தான் என்ன பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட நோக்கம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்ன முதல் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வேகமான வளர்ச்சியை கொண்டு வரணும். அட் தி சேம் டைம் பார்த்தீங்கன்னா டிராஸ்டிக்கான சேஞ்ச் கொண்டு வரணும், ஒரு பெரிய அளவில் மாற்றம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா 15 lakh crore rupees பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ யூஸிங் மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ உள்கட்டமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி இதன் மூலமாக நார்மல் சிட்டிசனுக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக் நெசசரின்னு சொல்லக்கூடிய அடிப்படை வசதிகள் எல்லாமே போய் சேர்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டம் ஃபார்முலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக தமிழ்நாடு ஒரு முன்னோக்கிய பாதையில் வந்து என்ன பண்ணுறாங்க, இட்டு செல்றாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இதோட குறிக்கோள் என்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுமை இல்லாத தமிழகம். ஓகேவா? ஸோ தமிழகத்தில் பாவர்ட்டி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, குறிக்கோளை வச்சுருக்காங்க. அடுத்தது குடிசைகளே இல்லாத தமிழகம். ஓகேவா? ஸோ இப்போ ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற பேரில் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குடிசைகளே இல்லாமல் வந்து என்ன பண்ணுறாங்க, மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, இது குறிக்கோளை வச்சு செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது வேலையில்லா திண்டாட்டம். வேலையில்லா திண்டாட்டம், அந்த திண்டாட்டம் இல்லாமல் அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, தமிழகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ 3 குறிக்கோள்: வறுமையில்லா தமிழகமாக இருக்கணும், வேலை வாய்ப்பு அதிகமாக கொடுக்கறதுக்காக வேலையில்லா திண்டாட்டம் இல்லாத தமிழகமாக உருவாக்கணும், குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோட இந்த தமிழ்நாடு தொலைநோக்கு திட்டம் 2023 பார்த்தீங்கன்னா செயல்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா எந்த வங்கி வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க, உதவி செய்யும் வங்கின்னு பார்த்தீங்கன்னா ஏடிபி, ஆசிய வளர்ச்சி வங்கி, ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கிற அந்த வங்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த தொலைநோக்கு திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்கிற வங்கியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இதில் வந்து ஒவ்வொரு விஷயமாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழகம் குறிக்கோளோட செயல்படுதுன்னு சொல்லலாம். அந்த குறிக்கோளில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ முதலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு வறுமை ஒழிப்புன்னு பார்க்கும்போது பாவர்ட்டி எராடிகேஷன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு உடை உறுப்பிடம் இல்லாதவர்களை இல்லை என்ற நிலையை ஏற்படுத்துதல். அதாவது ஒரு பேசிக் அடிப்படை நெசசரி கூட இல்லாத மக்கள் வந்து தமிழகத்தில் இருக்காங்க அப்படிங்கிற சூழ்நிலை இல்லாமல் அவங்களுக்கு எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். உணவு உடை உறையில் எல்லா அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி தமிழகத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைந்த மாநிலமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்துதல். ஓகேவா? ஸோ ப்ரொவைடிங் எம்ப்ளாய்மெண்ட் டு யூத் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது தமிழக மக்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா சம அளவில் வளர்ச்சி பெறதுக்காக என்ன பண்ணுறாங்க, திட்டமிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெம்பர்ஸுமே டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு உண்டான பிளானை ஃபார்முலேட் பண்ணுறாங்க. இதன் மூலமாக வறுமை இல்லாத தமிழகத்தை உருவாக்குறாங்க, வறுமையை ஒழிக்கிறாங்க, பாவர்ட்டி எராடிகேஷன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளம் பார்க்கும்போது இதில் எக்கனாமிக் ரிசோர்ஸ் பார்க்கும்போது பர்சனல் இன்கம் சொல்லக்கூடிய இந்த தனிநபர்
தனிநபர் வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா 6 மடங்கு என்ன பண்ணுறாங்க உயர்த்துறாங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ 6 மடங்கும் போது 6 டைம்ஸ் என்ன பண்ணுறாங்க இந்த தனிநபர் வருமானத்தை பர்சனல் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட வளர்ச்சி வீதம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11% இருக்கும். 11 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 11% இருக்கும் சொல்கிறாங்க. இதோட க்ரோத் ரேட் அப்படிங்கிறது இட் வில் பி இன்க்ரீஸ் டு 11% இன் 11 இயர்ஸ். நெக்ஸ்ட் 11 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 11% அளவுக்கு அதோட வளர்ச்சி வீதம் இருக்கும், க்ரோத் ரேட் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட மக்கள் வருமானம் யாருக்கு நிகராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய உயர் நடுத்தர மக்கள் இருக்காங்களா அவங்களோட தனிநபர் வருமானத்துக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இந்த பொருளாதார வளங்களில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு திட்டங்களை ஃபார்முலேட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம தமிழக மக்களோட தனிநபர் வருமானம் சர்வதேச அளவில் வந்து யாருக்கு ஈக்குவலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர் நடுத்தர மக்கள். ஓகே, ஸோ இந்த ஹை மிடில் கிளாஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க அவங்களோட வருமானத்தோட ஈக்குவலாக இருக்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தனிநபர் வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் சுகாதாரம் அப்படிங்கிற விஷயத்தில் என்ன விஷயம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் சர்வதேச தரத்துக்கு இணையாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தமிழகத்தில் வந்து சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த் விஷயத்தில் என்ன பண்ணுறாங்க அதுக்கு ஈக்குவலாக வர மாதிரி நிறைய வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவிலேயே உயர்ந்த மனிதவள குறியீடு கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இந்தியா லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் இண்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மனித வள குறியீடு அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் விளங்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்கட்டமைப்பில் 2023 வந்து பார்த்தீங்கன்னா 19% இருக்கும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணுற மூலமாக 2023 19% இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக 7 முக்கிய துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்க முதலீடு செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டண்டான டிபார்ட்மெண்ட்ஸ் சொல்லக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 15 lakh rupees என்ன பண்ணுறாங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் 25 லட்சம் வீடுகளையும் கட்டித்தராங்க. ஓகேவா? ஸோ குடிசையில்லா தமிழகம் கொண்டு வரணும்னா இதற்காக 25 lakh ஹவுசஸ் என்ன பண்ணுறாங்க பில்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொலைத்தொடர்புக்கு இந்த கம்யூனிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் நெட்வொர்க் மூலமாக இந்த தொலைத்தொடர்பு அப்படிங்கிறத இணைக்கப்படுறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ த்ரூ ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் நெட்வொர்க் கம்யூனிகேஷனை வந்து ரொம்ப ஈஸியாக கொண்டு வராங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க இந்த உள்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா கல்வி நிதி. இந்த கல்வியில் வந்து நிதி அளிக்கிறது மூலமாக இந்த மாணவர்களோட சேர்க்கை விகிதம் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஈவன் 50% கூட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நிறைய பேர் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இடைநிற்றலாக இருக்காங்க. ஸோ ட்ராப் அவுட்ஸ் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இராடிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தமிழகத்தை ஒரு சிறந்த மாநிலமாக கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த உள்கட்டமைப்பு மேம்பாட்டை ஏற்படுத்தி என்ன பண்ணுறாங்க இந்த கல்வி நிதியின் மூலமாக 50% அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தொலைநோக்கு விஷன் 2023 மூலமாக ஸ்டூடெண்ட் அட்மிஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன ஃபெசிலிட்டி பண்ணுறாங்க இந்த உள்கட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா குடிநீர், கழிவு நீர் அகற்றுதல், மின்சாரம், போக்குவரத்து, அதே மாதிரி நீர்ப்பாசனம், துறைமுகம், விமான நிலைய மேம்பாடுத்துறை, இந்த மாதிரி இருக்க வீட்டு வசதி, இந்த மாதிரி இருக்க எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தரம் அளவுக்கு என்ன பண்ணப்படும் உயர்த்தப்படும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நார்மல் ஹவுசிங் ஃபெசிலிட்டி சொல்லலாம். அதே மாதிரி வாட்டர், ட்ரிங்கிங் வாட்டராக இருக்கட்டும், நெக்ஸ்ட் சீவேஜ் டிஸ்போசல் இருக்குல்ல, ஸோ அது அந்த மாதிரி விஷயங்கள், எலக்ட்ரிசிட்டி, டிரான்ஸ்போர்ட்டு, ஏர்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தனி கவனம் செலுத்தி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோட உலகத்தரத்திற்கு உயர்த்தப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில், உள்கட்டமைப்பில் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதற்கான முதலீடு நான் ப்ரீவியஸாக சொன்னதான். ஸோ 15 லட்சம் கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முதலீடு அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செஞ்சால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்நியர்கள் வந்து முதலீடு செய்யும் மாநிலத்துக்கு ஏற்ற சூழ்நிலையை வந்து என்ன பண்ணுறாங்க நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்குறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், இங்கே வந்து எக்ஸ்போஷர் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்விரான்மெண்டல் கண்டிஷனை க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலீடுக்கு ஏற்ற சூழ்நிலை நிலவும் மாநிலமாக தமிழ்நாடு மாற்றப்படும். ஓகேவா? ஸோ முதலீட்டுக்கு ஏற்ற சூழ்நிலைன்னு பார்க்கும்போது ஸோ இந்த வந்து நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க வெளிநாட்டில் வந்து கம்பெனி ஓப்பன் பண்ண நினைக்கிறவங்களுக்கு முதலீடு செய்கிறதுக்கு ஒரு ஏற்ற சூழ்நிலையை தமிழகத்தில் உருவாக்குறாங்க. இதில் என்ன எய்ம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2023 ஆசியாவிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு முதலீடு செய்ய விரும்பும் நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 இடத்துல கண்டிப்பாக தமிழ்நாடு ஒரு பிளேஸில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க இந்த திட்டத்தை ஃபார்முலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு வில் பி ஒன் ஆஃப் தி 3 ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதாவது ரொம்ப விருப்பப்பட்டு செய்யும் மாநிலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு
அறிவுசார் தலைநகரம். அறிவுசார் தலைநகரம் அப்படிங்கிறது இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா விவசாயம், உற்பத்தி, சேவை துறைகளில் பார்த்தீங்கன்னா அதிக வளர்ச்சி பெற்று தமிழ்நாடை வந்து ஒரு அறிவுசார் தலைநகரமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ புதுமை கண்டுபிடிப்பு மையமாக பார்த்தீங்கன்னா இனோவேட்டிவ் சென்டராக கொண்டு வரணும் தமிழ்நாடை. ஸோ தமிழ்நாடை வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் செக்டர்லையும் சரி, அதேமாதிரி உற்பத்தி துறையிலும் சரி, சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில், இந்த டிபார்ட்மெண்ட்ஸில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்டலெக்சுவல் அதாவது ஹெட் குவார்ட்டர் ஒரு அறிவுசார் தலைநகரமாக கொண்டு வரணும், இனோவேட்டிவ் சென்டராக கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, திட்டங்களை ஃபார்முலேட் பண்ணியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து எந்தெந்த துறைகள் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொழில்துறை, சேவைத்துறை, இந்த மாதிரி விஷயத்தில். ஸோ நம்ம பிரைமரி செக்டார், செகண்டரி செக்டார், டெர்ஷரி செக்டார் சொல்லணும்ல. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் செக்டார்ஸ்லையும் சர்வீஸ் செக்டார்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனோவேட்டிவான ஐடியாஸ் கொடுக்குற மாணவர்களாக இருக்கட்டும், தொழிலதிபர்களாக இருக்கட்டும், ஸோ ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணுற மாதிரி நிதியுதவி கொடுக்கறதுக்காக இந்த ஃபண்டை வந்து என்ன பண்ணுறாங்க, தனியாக அதுக்காக அலோகேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக ஒரு அறிவுசார் தலைநகரமாக நம்மளோட தமிழகம் விளங்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி தொழில்நுட்பம், அதே மாதிரி நானோ தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இடங்களில் பார்த்தீங்கன்னா மையங்களை கிரியேட் பண்ணி வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ 10 centers will be allocated in solar energy, நானோ டெக்னாலஜி, பயோடெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா சிறப்பான மையங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 மையங்களை வந்து நம்ம தமிழகத்தில் உருவாக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது என்னென்னு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அமைதி, பாதுகாப்பு, செழுமை. ஓகேவா? ஸோ பீஸ், செக்யூரிட்டி அண்ட் ப்ராஸ்பெரிட்டின்னு சொல்கிறாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளோட பாரம்பரியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தனியாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய உழைப்பாளர்களை அதிகரிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பேரிடர் மேலாண்மை பார்க்கும்போது இதற்காக பார்த்தீங்கன்னா சிறப்பு படைகள் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் வெளிப்படையான நிர்வாகம், டிரான்ஸ்பரண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதில் வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திற்கும் இந்த சாதாரண மக்களுக்கும் உள்ள இடைவெளியை குறைச்சாலே நம்மளுக்கு அந்த ஊழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நிர்வாகத்தை என்ன பண்ணுறாங்க, ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ பை ரெடியூசிங் த கேப் பிட்வீன் நார்மல் சிட்டிசனுக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கேப்பை வந்து ரெடியூஸ் பண்ணுறது மூலமாக கரப்ஷனை நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியும், ரெடியூஸ் பண்ண முடியும் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் முன்னோக்கிய பாதையாக என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இத்தகைய இலக்கு மூலமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிட்டிசனோட வாழ்வாதாரம் என்னாகும், உயர்த்தப்படும். இதன் மூலமாக மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட தமிழகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சிறந்த மாநிலமாக விளங்கும் அப்படிங்கிற ஒரு முன்னோக்கிய பாதை, வே ஃபார்வர்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கன்க்ளூட் பண்ணி எழுதலாம். ஓகேவா? ஸோ இந்த தமிழ்நாடு விஷன் 2023 அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொலைநோக்கு திட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஒரு முன்னோக்கிய பாதையில் கொண்டு வரணும், மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணணும், தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக பொருளாதார வளர்ச்சியாக நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும், வேகமாக வளர்ந்து வர சூழ்நிலை கொண்டு வரணும், முதலீடு பண்ணுற மாநிலமாக நம்மளை மாநிலமும் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி சோலார் எனர்ஜி, பயோடெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி இந்த மாதிரி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடர்னைஸ் டெக்னாலஜி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு சப் டாப்பிக்காக போட்டி இந்த முதலீடு வந்து பண்ணுற மாநிலம் சிறந்து விளங்கணும், பொருளாதாரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழகத்தை குடிசையெல்லாம் மாநிலமாக மாற்றணும், வேலைவாய்ப்பு வந்து நிறைய கொடுக்கணும், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொல்லலாம். ஸோ இதில் வந்து வறுமையை ஒழிக்கிறது, பொருளாதாரம் சொன்னோம், டிரான்ஸ்பரண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய வெளிப்படைத்தன்மையான நிர்வாகம் இருக்கணும். ஸோ அடிப்படை வசதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, உரையில் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. ஸோ நிறைய வந்து மாடர்னைஸ் டெக்னாலஜியில் வந்து டெவலப் பண்ணி வரணுங்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸோட சேர்க்கையை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக கல்விக்காக நிறைய நிதி ஒதுக்கிறாங்க. இதனால 50% இன்க்ரீஸ் ஆஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இந்த இதில் ஒவ்வொரு சப் டாப்பிக்கில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதை ஒரு தொலைநோக்கு திட்டமாக 2023 தமிழ்நாடு வந்து கொள்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவை பாஸ் பண்ணி ஒவ்வொரு சப் டாப்பிக்கில் என்னென்ன பாயிண்ட்ஸ் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஹிண்ட் மாதிரி எடுத்து வச்சுட்டு உங்களோட ஓன் வே ஆஃப் ரைட்டிங்கில் நீங்கள் எழுதுங்க. ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட். தேங்க்யூ.